चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगता मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरोरुह श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण। ஹரி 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 போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப அழகா நீங்க வந்து பிரணத்தி வாசிச்சீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे நான் कृष्ण। ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். சொல்லுங்க, நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? யார் சொல்றீங்க? நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? अष्टांग योग। அஷ்டாங்க யோகம். ஓகே, அதுல எத்தனை நிலைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம்? அஷ்டாங்க யோகத்துல எத்தனை நிலைகள் இருக்குன்னு பார்த்திருக்கோம்? 8 நிலைகள். என்னென்ன நிலைகள் யாருக்கு ஞாபகம் இருக்கோ அது சொல்லலாம் நீங்க. மத்தவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, யம ஆச்சாரியம் செகண்ட் தேர்ட் ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நியாமம், ஆசனம், பிரத்யாகாரம், தாரணை, தாரணை, சூப்பர். நன்றி மாதாஜி. யம, நியம, ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பிரபு, நம்மளுடைய தமிழ் லாங்குவேஜோட லீடர் வந்து தன்ய தமேஸ்வரி மாதாஜி. சப்போஸ் அவங்க வந்தாங்கன்னா நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பிரபு. ஸ்கிரீன் ஷேர் பண்ணுங்க. ஓகே. சோ இங்க நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த அத்தியாயம் முடிச்சாகணும். மாடியூல் 1 நம்ம இன்னைக்கு முடிக்கிறோம். நாளையில இருந்து உங்களோட மாடியூல் 2 ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ சாப்டர் 7ல இருந்து நம்மளோட ஷெட்யூல் படி சங்கீதா மாதாஜி வந்து கிளாஸ் எடுப்பாங்க. நாளையில இருந்து அடுத்த 6 அத்தியாயங்கள் அவங்க தான் எடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் கடைசி 6 அத்தியாயத்துல நம்ம மீண்டும் சந்திப்போம். சரிங்களா? இதுக்கு மத்தியில நம்மளுக்கு வந்து லெவல் 1 லெவல் 2ஓட ஸ்லோகங்கள் நீங்க பார்க்கணும். பிளஸ் அதோட கீர்த்தனங்கள்லாம் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அது பார்க்கலாம் நம்ம அதை எப்படி சேனலைஸ் பண்றதுன்னு. சரிங்களா? ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஓகே ஓகே. நம்ம இன்னைக்கு 10வது ஸ்லோகம் தான் பார்க்கணும் இல்லையா? கொஞ்சம் பார்த்துட்டே இருங்க. மாதாஜி வந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க ப்ரோ. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஓகே. ஸோ யோகி உஜ்நீத சததமாத்மானாம் ரஹசி ஸ்தித ஏகாக்கி யத சித்தாத்மா நிராசூர பரிக்ரஹ. ஸோ அங்க யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஸோ இங்க யோகியானவன் தன்னுடைய உடல், மனம், ஆத்மா அனைத்தையும் எப்பொழுதும் பரமனோட தொடர்புல வச்சிருக்கணும். அது எப்படி நமக்கு வந்து சாத்தியம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்மரணத்திலேயே இருக்கிறது. அப்படி எப்படி சாத்தியம்னா தனிமையான இடத்தில், எதற்காக தனிமையான இடத்தில் தனியே வசிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, அப்ப அந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பௌதீகமான விஷயங்கள்ல இருந்து அவங்க தள்ளி இருக்கிறதுனால அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மனதை ஒருமுகப்படுத்த முடியும் அவங்களால அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அந்த என்னுடையது, நான் அப்படின்ற அந்த உரிமை உணர்வுகள்ல இருந்தும் ஆசைகளில் இருந்தும் அவங்க விடுபட்டு இருக்க முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் இந்த கலியுகத்துல சாத்தியமா அப்படின்றது இன்னொரு பெரிய கேள்விக்குறி. எப்போது உடல், மனம், ஆத்மாவை பகவான தொடர்புல ஈடுபடுத்துறது அப்படின்றது மட்டும்தான் அவங்களுடைய கொள்கையாக இருக்கும் அல்லது நோக்கமாக இருக்கும். அவங்க எங்க வசிக்கிறது? தனிமையான இடத்தில் வசிப்பாங்க. யாருடன் வசிப்பது? தனியாக. நானும் என்னுடைய பகவானும் அந்த பாவத்துல இருப்பாங்க. மனசோட நிலை எப்படி இருக்கு அங்க அப்படின்னா முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. உணர்வு எப்படி இருக்கு? உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் அவங்க விடுபட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அடுத்து 11ல இருந்து 14வது பதங்கள் வரைக்கும் முன்னேற்றம் அடைந்த நிலையில் எப்படி இவங்க இந்த யோகத்தை பயிற்சி செய்வது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சுச்சௌ தேஷோ பிரதிஷ்டாப்ய ஸ்திரமாசனமாத்மனः நாத்யுச்சரிதம் நாதி நீச்சம் சைலாஜின குஷோத்தரம் தத்ரைகாக்ரம் மனः கிருத்வா யத சித்தேந்திரிய க்ரியः உபவிஷ்யாசனே யுஜ்ஞாத் யோகமாத்ம விஷுத்தயே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று, இப்ப நம்ம வந்து அந்த ஆசனம்ன்றத பாக்குறோம். யமன்றது என்னது? எந்த விஷயங்கள்லாம் விடணுமோ அதை கைவிடுவது, எதையெல்லாம் செய்யணுமோ அது நியமம். 3வது ஆசனம். சோ அந்த ஆசனம் எப்படி இருக்கணும், எந்த இடத்துல அமர்றது அப்படின்றத பாக்குறோம். அவங்க யோகத்தை பயில்வதற்காக எந்த மாதிரி இடத்துக்கு போறாங்க? தனிமையான இடத்துக்கு போறாங்க. அதுல நிலத்தின் மேல தர்ப புல்ல பரப்புறாங்க. அதுக்கு மேல மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் அதை மறைக்கிறாங்க. எதை? அந்த தர்ப புல்லை. இந்த ஆசனம் ரொம்ப உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாம புனிதமான இடத்தில் இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா இதுக்கு மேல ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். யோகத்தை எதற்காக பயில வேண்டும், எப்படி பயில வேண்டும் அப்படின்றது இங்க சொல்லப்பட்டிருக்கு. அவங்க ஒரு தனிமையான இடத்துக்கு போனோம். அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா தர்பப்புல்ல பரப்பி அதுக்கு மேல மான் தோல், அதுக்கும் மேல வந்து துணியால அது மறைக்கப்பட வேண்டும். எதற்குன்னா அந்த பூச்சி, எறும்பு அதுங்களோட தொல்லைகள்லாம் இல்லாம இருக்கிறதுக்காக. ஏன்னா அவங்க தியானம் பண்ண போறாங்க. முழுவதுமாக தனக்குள்ளார இருக்கக்கூடிய பகவான் மேல நிலைத்த தியானம் செய்ய போறாங்க இல்லையா? அப்போ அதுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. அதே சமயத்துல அந்த ஆசனம் அவங்க தேர்ந்தெடுத்த இடம் ரொம்ப உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அது எப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும்? புனிதமான இடத்துல இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அதுல ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துறதுக்காக அந்த யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஏன் இதயத்தை தூய்மைப்படுத்த வேண்டும்? எத்தனையோ யுகங்களாக நம்மளுடைய மனசுல வந்து கலங்கங்கள் இருக்கு இல்லையா? அதுக்குள்ளாரதான் பகவான் இருக்கு. அப்போ அந்த இதயம் தூய்மை அடையும் போது உள்ளார இருக்கக்கூடிய பகவானை அவங்களால முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும். சோ அததான் இங்க வந்து இப்ப நம்ம என்ன பார்த்தோமோ அதேதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. என்னமானது? தனிமை, தூய்மை, புனிதமான இடம், மனம், புலன்கள், செயல்கள் எல்லாம் கட்டுப்படுத்துறாங்க. அதனுடைய பலன் இதயம் தூய்மை அடைகின்றது. समं कायशिरोग्रीवं धारयन्नचलं स्थिरः सम्प्रेक्ष्य नासिकाग्रं स्वं दिशश्चानवलोकयन् प्रशान्तात्मा विगतभिर्ब्रह्मचारी व्रते स्थितः मनः संयम्य मच्चित्तो युक्त आसीत मत्परः. ஓகே, அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாச்சு. அவங்க அமரக்கூடிய நிலை எப்படி இருக்குன்னு பாக்குறோம். தன்னுடைய உடல், கழுத்து, தலை அதை நேராக வச்சுட்டு
நாசி நுனியை ஸ்திரமாக நோக்க வேண்டும். இந்த மூக்கிலோட நுனியை வந்து ஸ்திரமாக நோக்க வேண்டும். இவ்வாறாக கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன் இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். சோ இங்க அவங்கள அந்த இடத்தை எடுத்தாச்சு, எப்படி அவங்க அமரணும்னு சொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாம் நேராக ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். நாசி நுனியில அவங்க மனசை வந்து நிலைக்கணும். அதையே நோக்கி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த மனசு வந்து எப்படி இருக்கு? அடக்கத்தோட இருக்கு, கிளர்ச்சியற்ற நிலையில இருக்கு, பயம் இல்லாம பிரம்மச்சரிய விரதத்தோட இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் மேல அவங்க தியானம் செய்ய முடியும். இதுதான் அவங்களுடைய இறுதி குறிக்கோளாக இருக்கு. 4 கரங்கள் கொண்ட அழகான பரமாத்மா மச்சித்தோ, பக்தியுடன் எண்ணில் ஆழ்ந்து மத்பரக அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. மச்சித்தோ யுக்த ஆச்சித மத்பரக. சோ எண்ணில் நிலை பெற்றவர்கள். விகதபி கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவன் பயமின்றி இருத்தல் இயலாது. யாருக்கெல்லாம் கிருஷ்ண உணர்வு இருக்கோ அவங்களுக்கு பயம் இருக்காது. கிருஷ்ணா இருக்கிற இடத்துல பயம் இருக்காது, பயம் இருக்கிற இடத்துல கிருஷ்ணர் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. யுஜ்ஞன்னேவம் சதாத்மானம் யோகி நியதமானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத்சம்ஸ்தா மத்தி கச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை, அதாவது கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான். யார் வந்து இப்படி மனசு, உடல், தன்னுடைய செயல்கள் இதையெல்லாம் கட்டுப்படுத்த பழகி இருக்காங்களோ அந்த ஒரு யோகி. ஏன்னா புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதோட பௌதீக வாழ்வை கலைந்து அவங்க என்ன பண்றாங்க? பகவானின் கோலோக விருந்தாவனத்தை அவர்கள் அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதோட நோக்கம் என்னவாக இருக்கு? இப்படி ஒரு யோகம் பயில்வதோட நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து நாம விடுபடணும். ஜட வாழ்க்கையை முற்றிலுமாக களைவதற்கு, ஆன்மீக வானில் இறைவனின் சாம்ராஜ்யத்தை அடைவதற்கு, கிருஷ்ணரை பற்றி பக்குவமாக புரிந்து கொண்டவர்களுக்கு தான் இந்த இது சாத்தியப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இந்த யோகம் செய்வதோட நோக்கம் என்ன? இப்பெல்லாம் நிறைய யோக கலைகளை சொல்லி தராங்க இல்லையா? யோகம் அப்படின்றாலே எது நம்மை பகவானோட இணைக்கின்றதோ அதுதான் யோகம். ஆனா இப்ப அதனுடைய பொருளே வந்து மாறி இருக்கு. ஆரோக்கியம், ஜட வசதி, உடற்பயிற்சி, சூன்யத்தில் நுழையிறது, சித்திகளை கத்துக்கிறது, இதெல்லாம் யோகம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அதுதான் வந்து யோகத்தோட நோக்கம். அது அல்ல யோகத்தோட நோக்கம். இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து விடுபட்டு பகவானிடத்தில் முழுமையாக இருக்கிறது தான் வந்து யோகத்தோட நோக்கம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ பலவிதமான யோக கலைகளை இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அஷ்டாங்க யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், நிறைய யோகங்களை பார்த்திருக்கோம். சோ கர்ம யோகம் அப்படின்னா கர்மம்னா செயல், கர்மயோகன் அப்படின்னா பலன்கள் மற்றும் கடமைகளில் பற்றுதல் வைப்பது. இப்ப பாக்குறோம் இல்லையா? மக்கள் துண்டே மகேசன் துண்டு. அப்ப பகவானே 2ஆம் தரமா வச்சிடறோம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. அது அல்ல. அதை எப்படி செய்யணும்? உண்மை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பௌதீக பந்தத்துல இருந்து நாம விடுபட முடியும். பிறப்பு சுழற்சியில இருந்து விடுபட முடியும் அப்படின்னு பாக்குறோம். ஸோ பலன்கள் மற்றும் கடமைகள்ல பற்றுதல் கொண்டு செய்யக்கூடியது கர்மயோகம். ஞான யோகம் என்பது என்ன அப்படின்னாக்கா, இப்ப பாக்குறோம் இவங்க தியானத்துல நிலைச்சிருக்காங்க. அப்ப அவங்க பிரம்மனில் ஐக்கியமாவதன் மூலமாக துன்பங்களிலிருந்து தப்பிக்க ஆசைப்படுதல். சோ என்னதான் நம்ம யோகங்கள்னு சொன்னாலும் அதற்கு பின்னாடி என்னுடைய ஒரு சுய நோக்கம் என்பது ஒன்று இருக்கு. சோ ஞான யோகம் என்பது பிரம்மனில் ஐக்கியமாவதன் மூலமாக துன்பங்கள்ல இருந்து தப்பிக்கணும்னு அவங்க ஆசைப்படுறது. அஷ்டாங்க யோகம் வந்து சித்திகளை வந்து அவங்க அடையணும்னு நினைக்கிறாங்க. சோ இது வந்து அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த அனைத்து யோக கலைகள்லயும் எனக்கு ஒரு சுய லாபத்தை தேடி நான் இருக்கிறேன். ஆனா கிருஷ்ண பக்தர்கள் அப்படி இல்லை. நிஷ்காம கர்மயோகம் பார்த்தோம். இது நிஷ்காம அதேவ சாந்த. பகவானின் பக்தர்களுக்கு எந்தவித பௌதீக ஆசைகளும் கிடையாது. அதனால அவங்க எப்பொழுதுமே வந்து என்னமா எப்படி இருக்காங்க? சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். 16ல இருந்து 17 வரைக்கும் ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். பிரபு ஒரு 9:50க்கு வந்து எனக்கு கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்க பிரபு.
ஓகே மாதாஜி. नास्त्यन्नतस्तु योगोऽस्ति न चैकान्तमनस्नतः न चात् न चास्ति वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. இங்க சொல்றார், அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு நம்ம தமிழ்ல படிச்சிருக்கோம். ஸோ இங்க எதையுமே வந்து அதிகமாகவோ அல்லது குறைவாக உண்ணுதல், அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ உறங்குதல், அப்படிப்பட்டவங்க யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை. அங்க என்ன குறைவாக இருக்குது? இந்த புலன் நுகர்ச்சி குறைவாக இருக்கு. எந்த புலன்? தூங்குறது, எதா இருந்தாலும் இல்ல சாப்பிடுறது, நாக்கோட புலன்களோட இது. ஸோ இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால மனதை கட்டுப்படுத்த முடியாதனால அவங்க என்ன பண்றாங்க? ஆஹ் ஆஹ் யோகி ஆறதுக்கு உண்டான வாய்ப்பை அவங்க இழந்து விடுறாங்க. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसि युक्तस्वप्ना युक्तस्वप्नावबोधस्य யோகோ பவதி துக்கஹா. ஸோ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை எல்லாமே வந்து ஒரு அளவுல இருக்கணும். அதை நெறிப்படுத்தியவர்கள் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தோம், அவங்க யோக பயிற்சியில எதன் மூலமாக முன்னேற முடியாது அப்படின்றத, இங்க எதன் மூலமாக வெற்றி அடைய முடியும்ன்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி எல்லாத்தையும் நெறிப்படுத்தினவங்க, நம்மளுடைய செயல்கள் இதாத்தானே இருக்கு, உண்ணுதல், உறங்குதல், கேளிக்கை, குழைத்தல், இதையெல்லாம் நெறிப்படுத்தியவர்கள் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஸோ என்ன அது? ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை. உண்ணுதல், அளவாக சாப்பிடணும். அத எப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அரை வயிறு உணவு, கால் வயிறு தண்ணீர், கால் வயிறு காற்று, இப்படி இருந்தாதான் வந்து அங்க செரிமானம் நல்லா நடக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அது போல அந்த சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்கணும்? சாத்வீகமான உணவுகள் இருக்கணும்னு பார்க்கிறோம். எந்த உணவுகளை தவிர்க்கணும், எந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றது இங்க ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை இன்னும் நம்ம டீட்டெயிலா வந்து ஞான யோகத்துல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒழுங்குபடுத்தப்பட்ட வாழ்க்கை முறை உடலினால் அடையக்கூடிய துன்பங்களை கொண்டு வராது. எதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப நெறியோட ஃபாலோ பண்றோமோ அது நமக்கு வந்து உடல் சார்ந்த துன்பங்களை கொண்டு வராது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நான் வந்து ரொம்ப காரமான இல்ல வந்து ரொம்ப எரிச்சல் ஊட்டுகின்ற, அதுதான் காரமான இல்ல அப்படி ஒரு மாதிரியான சாப்பாடு சாப்பிடணும்னு நினைச்சா அதால அல்சர் ப்ராப்ளமோ இல்ல நிறைய இது வரும். இப்ப நாம கஷ்டப்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் மாறியதுதான், நம்ம லைஃப் ஸ்டைல் மாறியதுதான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. அதே நான் ரெகுலரைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா எந்த விதமான துன்பங்களும் என்னை அணுகவே முடியாது அப்படின்னு பார்க்கணும். 18ல இருந்து 19 வரைக்கும் பக்குவமான யோகத்தின் அளவுகோல்கள். எதிலெல்லாம் நாம வந்து ஓகே இவங்க வந்து பக்குவமான யோகத்துல இருக்காங்கன்றத சொல்ல முடியும். யதா அவிநியதம் சித்தம் ஆத்மன் ஏவாத்வதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சி மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஸோ யாரு வந்து யோக பயிற்சியின் மூலமாக மனசோட செயல்களை ஒழுங்குபடுத்தியிருக்காங்களோ அவங்க எல்லா ஜட ஆசைகள்ல இருந்து விடுபட்டிருக்காங்க. அப்படி இருக்கவங்க யோகத்தில் நன்கு நிலை பெற்றவர்களாக கருதப்படுகின்றார்கள் அப்படின்றத சொல்றோம். ஸோ அவங்களோட நிலை என்னவாக இருக்கு, ஏன் இருக்கு அப்படின்னாக்கா மனசோட செயல்களை ஒழுங்குபடுத்தியிருக்காங்க. அப்படி எப்போ நம்ம அதை ஒழுங்குபடுத்திட்டோமோ அப்ப நமக்கு ஜட ஆசைகள்ல இருந்து நாம விடுபட்டிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமாம் ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஜ்யதோ யோகமாத்மனஹ. இப்ப அடுத்த நிலை பார்க்கிறோம். அடுத்த நிலை என்னது? தாரணை. காற்று வீசாத இடத்துல இருக்கிற தீபம் எப்படி அசையாமல் இருக்கோ அது போல மனசை அடக்கிய யோகியும் திவ்யமான இந்த ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக இருக்கார். சோ எப்படி காற்று இல்லாத இடத்துல தீபம் அப்படியே அலைப்பாயாம இருக்கு இல்லையா, நிலையா எரிஞ்சுட்டே இருக்கு. அது போல மனசை அடக்கின யோகிகளுக்கு இந்த ஆத்மாவின் மீதான தியானத்தில் எப்போதும் அவங்க ஒரே நிலைத்து இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தியானத்தின் பக்குவ நிலை, பக்குவமான யோகத்தின்
அளவுகோல். அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது இவங்க பக்குவமான யோகத்துல இருக்காங்கன்னு? அவங்களுடைய மனதை அவங்க கட்டுக்குள் வச்சிருக்காங்க. அந்த மனதோட செயல்கள் கட்டுப்பாடுக்குள்ள இருக்கு. பௌதீக ஆசைகள்ல இருந்து விலகி இருக்காங்க. ஏன்? நான் மனசை கட்டுப்படுத்திட்டேன் அதனால. அதனால பரமபுருஷ பகவான் மீது ஸ்திரமான தியானத்தில் இருக்கின்றார்கள். சமாதி நிலையை உணர்தல் அடுத்த நிலை நம்ம போறோம். இப்ப யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? இந்திராணி மாதாஜி, பூஜா ஸ்ரீ மாதாஜி இருக்கீங்களா? வாசிக்கிறீங்களா? 20ல இருந்து 23 வரைக்கும் வாசிங்க மாதாஜி. यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत्तत् बुद्धिग्राह्यमतीन्द्रियं वेति यत्र न चैवायं स्थितश्चलति तत्त्वतः यं लब्ध्वा चापरं लाभं मन्यते नाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन कुरुणापि विचाल्यते तं विद्या दुःखसंयोग वियोगं योगसञ्चितं स निश्चयेन योक्तव्यो योगो निर्विण्णचेतसा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நாளைக்கு மாதாஜி கிளாஸ் எடுக்கும்போது ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் இந்திராணி மாதாஜியும் இல்ல வேற யாருக்காவது இன்ட்ரெஸ்ட், கிருஷ்ண பிரபு இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க வாசிச்சு கொடுங்க, சரிங்களா? அவங்கள காக்க வைக்காதீங்க மாதாஜிய. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகின்றது. இந்த சமாதி நிலையில இருக்கவங்க பக்குவ நிலையில இருக்கிறதுனால மனம் யோக பயிற்சியின் மூலமாக இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து முழுமையாக விளக்கப்பட்டிருக்கு. அதுதான் சமாதி, நிலைத்து இருக்கிறது. சோ தூய மனதால தன்னை கண்டு தனக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மா பரமாத்மா நிலையை உணர்ந்து அதில் இன்பத்தை அனுபவிப்பதற்காக ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அதுதான் உயர்ந்த பக்குவ நிலை. அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். அவனுடைய புலன்கள் எல்லாம் திவ்யமாக கருதப்படுகின்றது. அதனால அவங்க திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றார். இப்படி நிலை பெற்றவர்கள் உண்மையிலிருந்து என்றும் நழுவுவதே கிடையாது. ஸ்திரமா இருக்காங்க அந்த உண்மையான விஷயத்துல. இதை விட உயர்ந்த லாபம் ஏதுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எது? தன்னை உணர்ந்ததுனால. அந்த நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியில ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. என்ன ஜட ரீதியான துன்பங்கள் வந்தாலும் அதுல அவங்க கலங்கப்படுறதே கிடையாது, கலங்கம் உருவதே கிடையாது. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். சோ இதனால இந்த ஜட ரீதியான தொடர்புனால என்னென்ன துன்பங்கள்ல இருந்து வருதுன்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுல இருந்துலாம் விடுபடுறதுக்கு ஒரே உண்மையான விடுதலை எது அப்படின்னாக்கா இந்த ஒரு விஷயம். சோ அதனால இந்த சமாதி நிலையில இருக்கும்போது தனக்கு உள்ளாரியே இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்ம நிலையம் உணர்கின்றான். அதன் மூலமாக ஆனந்தத்தை அவங்க அனுபவிக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மனசு வேற ஒரு விஷயத்துல லைத் இருக்கு இல்லையா, அதனால அங்க ஜட ரீதியான துன்பங்கள்ல இருந்து அவங்களுக்கு அங்க விடுதலை. பெருந்துன்பங்களுக்கு இடையில இருந்தாலும் அவங்க நிலைக்குலையாமல் இருக்காங்க. முழுமையான திருப்தி அப்படின்ற ஒரு பெரிய லாபத்தை அவங்க அடையறாங்க. முழுமையாக பகவானுடைய பக்தி தொண்டு, அதாவது அவருடைய ஸ்மரணத்துல இருக்காங்க. நவவித பக்தி தொண்டுல ஸ்மரணமும் ஒரு பக்தி தொண்டு அப்படின்னு பாக்குறோம். சோ திவ்யமான புலன்கள் மூலமாக அந்த இப்படி பகவானை நினைச்சிட்டே இருக்கிறதுனால தன்னுடைய புலன்கள் திவ்யமாகுது. அதனால அவங்க என்ன பண்றாங்க? எல்லையற்ற இன்பத்தை அனுபவிக்கிறாங்க. எப்படி இந்த சமாதி நிலையை அடைவது? வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபு வாசிங்க. சநிச்சயேன யோக்தவ்யோ யோகோ நிர்பண்ண சேதசா சங்கல்ப பிரபவான் காமஸ் தியாக்வா சர்வான் அசேஷதஹ மனசே இந்திரிய கிரமம் விநியம்ய சமந்ததஹ. யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பெறாமலும் மன ஈடுபட வேண்டும். மன கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்து அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இந்த யோக பயிற்சினால அந்த ஸ்ரத்தா, நம்பிக்கை, உறுதி
அதுல இருந்து கொஞ்சம் கூட பிறழாம மனச என்ன பண்ணணும், அந்த பகவானை நினைக்கக்கூடிய அந்த ஸ்மரணம்ன்ற அந்த விஷயத்துல நம்ம ஈடுபடணும். அப்படி மனக்கற்பனையினால பிறக்கக்கூடிய இல்லாத ஒண்ண இருக்கிறதா நினைச்சுக்கிறோமே, இந்த பௌதீக லோகமே வந்து மாயை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இங்க நம்ம நினைச்சுக்கிறோம் இது என்னுடையது அப்படின்னு. அது அங்க அங்க எதுவுமே இல்லை என்னன்னு சொல்றது. நம்ம வந்து மரணத்தை தழுவிட்டோம் அப்படின்னாக்கா என்னோடதுன்னு சொல்றதுக்கு அங்க உரிமை கொண்டாடுறதுக்கு ஏதாவது இருக்கா என்ன? இது இது வேற உலகமாயிடும், அது வேற உலகமாயிடும். நம்ம வந்து என்னவாயிடும், ஆஹ் டெட் பாடி அப்படின்னு ஆயிடும் அதனால. சோ எல்லா பக்கங்கள்ல இருந்தும் அனைத்து புலன்களையும் நம்ம என்ன பண்ணோம், மனதால் அடக்க வேண்டும். மனதை அடக்குவது ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ சமாதி நிலை எப்படி அடைவது அப்படின்னாக்கா, பொறுமையாக இருத்தல், நம்பிக்கையோட இருத்தல், வைராகியம் உறுதியோட இருத்தல், பாதையிலிருந்து பிறழாம இருக்கிறது, புலன்களை மனசால அடக்குறது, பௌதீக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறது. அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய புரோபாதர் இடத்துல முழுமையாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஒரு வருட காலம் மேற்கத்திய நாடுகள்ல சென்று அவர் ஒரு வருட காலம் அவருக்கு வந்து, ஏன்னா அங்க ஆன்மீக வாசமே இல்லை. அவங்க கிட்ட பகவானை பத்தி சொல்லணும், அவங்கள பக்தி மார்க்கத்துல கொண்டு வரணும். எவ்வளவு பெரிய சேலஞ்ச் இல்லையா? அவர் பொறுமையா இருக்கார். யாருமே இல்லாத ஒரு ரூம்ல அவர் பாட்டு கீர்த்தனம் பண்ணிட்டு பாகவத கதை சொல்லிட்டு இருப்பாராம். சோ அப்ப எல்லாம் கேட்கும்போது சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாத நிறைய ஜீவராசிகள் இருக்கு, அவங்களுக்கும் வந்து கிருஷ்ண பக்தியோட கருணை கிடைக்கட்டும்ட்டு. பொறுமையாக இருக்கார், நம்பிக்கையோடு இருக்கார். கண்டிப்பாக என்னுடைய குரு எனக்கு இட்ட கட்டளை என்ன, கிருஷ்ண உணர்வை மேற்கத்திய நாடுகள்ல பரப்பணும். சோ அது என்ன கண்டிப்பா ஒரு சக்சஸ் ஆகும் அப்படின்றதுல வந்து அவ்வளவு ஒரு நம்பிக்கை அவருக்கு இல்லையா? அவரே வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பொருள் ரீதியான ரொம்ப கஷ்டம் இருக்கு. அதுல அவரே வந்து எழுதி எடிட் பண்ணி அதுக்கு ஒரு ப்ரூஃப் ரீடிங் பார்த்து அதை அச்சடிச்சு அதை வந்து பிரசுரம் பண்றாரு, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்குறாரு. ஏன்னா அது வந்து தன்னுடைய குரு இட்ட கட்டளை. குரு மேல எவ்வளவு தூரம் அவர் வந்து மரியாதையோட இருக்காருன்றத நம்ம பார்க்க முடியும். குரு வந்து சொல்லியிருக்க கட்டளை அதனால இல்லையா? அந்த பாதையிலிருந்து பிறழாமல் இருக்கிறது, புலன்களை மனதால் அடக்க வேண்டும், பௌதீக ஆசைகள்ல இருந்து விலகி இருக்கிறது. நம்ம இங்க ஒரு கதை பாக்குறோம். இந்த கதை யாருக்காவது தெரியுதா? உறுதி. சிவகாமி மாதாஜி இருக்காங்களா லைன்ல? உறுதியோட இருக்கிறதுக்கு இந்த கதை பாத்தீங்கன்னா, ஒரு குருவி கருட பகவான் கிட்ட வந்து முறையிடுகின்றது. கருட பகவான் கிட்ட வந்து சொல்லுது, இந்த கடல் வந்து என்னுடைய குஞ்சுகளை எல்லாம் எடுத்துட்டு போயிடுச்சு தண்ணிக்குள்ள. முட்டை, அந்த முட்டையெல்லாம் நான் கடல் ஓரத்துல வச்சிருந்தேன். இது என்ன பண்ணுச்சு, இந்த கடல் வந்து அலைகள் மூலமாக எடுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு. அது போய் அந்த கடல் கிட்ட கேக்குது, நீ வந்து தயவு செஞ்சு என்னுடைய முட்டைகளை வந்து திருப்பி கொடுத்துரு அப்படின்னு. ஆனா அந்த கடல் ராஜன் வந்து கேட்க மறுத்துடுறாரு. எள்ளி நகையாடுகின்றாரு. ஒரு சின்ன குருவி தானே என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது என்ன பண்ணுது, பாரு உன்னை நான் வத்தடிக்கிறேன் பாரு, இந்த தண்ணியே இல்லாம பண்ணிடுறேன் பாரு, என்னோட முட்டைகளை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வைராகியமா என்ன பண்ணுது, அங்க இருக்க தண்ணியை வந்து ட்ரெயின் பண்றதுக்கு அது கண்டினியூஸா என்ன பண்ணுது, இது முயற்சி பண்ணிட்டே இருக்கு, ட்ரை பண்ணிட்டே இருக்கு கடலோட தண்ணியை வத்தடிக்கிறதுக்கு. அது எங்கேயாவது சாத்தியமா? அப்ப கருட பகவான் பாக்குறாரு, என்ன பண்ணுது இந்த குருவி, ஏன்னா பறவைகளோட தலைவன் அல்லவா, அதனால அவர் என்ன பண்றாரு, ரொம்ப கருணையோட வந்து கேக்குறாரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீனு. அப்ப இந்த குருவி வந்து எல்லாத்தையும் சொல்றது, இந்த கடல்ராஜன் என்ன பண்றான், அலைகள் மூலமாக என்னுடைய முட்டைகளை கரையில வச்சிருந்தேன், எடுத்துட்டு போயிட்டான், கேட்டா தரமாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. அப்ப இவர் என்ன பண்றார், குருவிக்காக கருடராஜன் வந்து கடல் ராஜன் கிட்ட வந்து பேசுறாரு, நீ அந்த அந்த குருவியோட முட்டைகளை திருப்பி தந்துரு, இல்லைன்னா உன்னை வத்தடித்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பகவானுடைய பக்தன் சொன்னது நடக்கும். அதனால அந்த கடல் அரசன் என்ன பண்றாரு, பயந்து போய் அந்த முட்டைகளை கொண்டு வந்து அந்த குருவி கிட்ட கொடுத்துறாரு. சோ கடல் பாத்தீங்கன்னா அகண்டமா இருக்கு, குருவி தம்ம தூண்டு இருக்கு இல்லையா, ரொம்ப சின்னதா இருக்கு, இருந்தாலும் அதோடைய வைராகியம், அதை பார்த்து கருட பகவான் அதுக்கு ஆசிர்வதிக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாசிங்க, ஹரே கிருஷ்ணா. யாரு வாசிக்கிறீங்க? வாசிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா பிரபு. शनैः उपरमे हृदया धृति हृतीथया आत्मसंसतं मनः कृत्वा न किञ्चित् அபிசிந்தையேத். வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும்.
இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண பிரபு. அந்த சமாதி நிலையில அடையறதுக்கு உண்டான வழி இங்க சொல்லப்பட்டிருக்கு. வலுவான நம்பிக்கை, ரொம்ப அந்த ஸ்ட்ராங்கான நம்பிக்கையோட கொடுக்கப்பட்ட அந்த புத்தியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக சமாதியில நிலை பெற வேண்டும். அதுல நிலை பெறுவதன் மூலமாக மனம் என்ன பண்ணுது? கட்டுப்படுத்தப்படுகின்றது. வேற எதையுமே சிந்திக்காம மனம் என்ன பண்ணுது? அந்த அந்த யோகியோட வயப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே. சோ நம்பிக்கையுடன் கூடிய பக்தி, நிலைப்படுத்தப்பட்ட மனம், வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். படிப்படியான முன்னேற்றம் எதுல? சமாதிலன்னு பாக்குறோம். இன்னொரு வேற யாரோ பிரபு ட்ரை பண்ணீங்க, கிருஷ்ண பிரபு வாசிக்க ட்ரை பண்ணும்போது வாசிங்க. சண்முக சுந்தரம் பிரபு ட்ரை பண்ணாங்க. 26. அதுதான் சண்முக சுந்தரம் பிரபு தான் நினைக்கிறேன். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஏதோ ஹரே ஏதோ கிருஷ்ணா. நிஸ்ஸலதி மனஸ் சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம் யதத் ஆத்மன் ஏவ வசம் நயத். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இங்க மனசு ரொம்ப சஞ்சலமானது. அது எங்கேயும் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அது என்ன பண்ணணும்? அது உண்மைதான் இல்லையா? இப்ப நம்ம வாசிக்கிறோம், கோலோக விருந்தாவனம் வந்து இப்படி இருக்குமா, அங்க எப்பொழுதும் நித்தியமாக ஆனந்தத்துல இருப்பாங்களாம். அங்க இருக்கக்கூடியவங்களுடைய அம்சங்கள்லாம் இப்படி இருக்குமா. நம்ம படிச்ச உடனே என்ன பண்றோம்? கோலோக விருந்தாவனமே போயிடுறோமா இல்லையா? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி அழகு வாய்ந்தவர் அப்படின்ற வர்ணனைகளை படிக்கிறோம், உடனே அவர்கிட்ட போயிடுறோமா இல்லையா? சோ மனசு வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னாக்கா புத்தி. புத்தியை காட்டிலும் உயர்ந்தது எது அப்படின்னாக்கா இந்த ஆத்மா. ஃபைனலா ஆத்மா நினைக்கிறது நடக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதனால மனம் ரொம்ப பவர்ஃபுல் பண்ணாது. ஏன் அப்படின்னாக்கா பகவான் சொல்லியிருக்கார், புலன்கள்ல நான் மனமாக இருக்கின்றேன் அப்படின்றத விபூதி யோகத்துல சொல்லியிருக்கார். சோ அதனால பகவானை வந்து ஆளுமை கொள்வது என்பது சாத்தியம் அல்ல. இருந்தாலும் பக்தி தொண்டின் மூலமாக அவரை வந்து கட்டுக்குள் கொண்டு வரலாம். சோ மனம் வந்து சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனசை இழுத்துட்டு வரணும். இதை நம்ம நிறைய வந்து சாண்டிங் பண்ணும்போது பார்த்திருப்போம் இல்லையா? காலையில சாண்டிங் பண்ணும்போது மனசு அலப்பாஞ்சிட்டே இருக்கும். அது திருப்பி அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? திருப்பி போக்கஸ்டா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நிశ్చலத்தி கிளர்ச்சி அடைகின்றது, சஞ்சலமானது மனசு, ஸ்திரமற்றது. ஸ்திரம் அஸ்திரம், அஸ்திரம் அப்படின்னு பாக்குறோம். ஸ்திரமற்றது. ஸ்திரம்னா உறுதியாக நிலைப்பாடோட ஒரு நிலையில இருக்குது. ஆனா மனசு இங்க எப்படி இருக்கு? அஸ்திரம், ஸ்திரமற்றது, உறுதியற்றதுன்னு பாக்குறோம். சோ மறுபடியும் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அதுல வெற்றி அடைவதற்கு என்ன ஒரே வழி அப்படின்னா, அந்த மனசு இங்கங்க அலப்பாஞ்சிட்டு தான் இருக்கும். அதை என்ன பண்ணணும்? மறுபடியும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். 27வது பதம் யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்திராணி மாதாஜி வந்துட்டாங்களா? ஓகே, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது ஒருத்தர் வாசிங்க. மாதாஜி இருக்கீங்களா இல்லையா? எத்தனை பேர் இருக்காங்க பிரபு? விஷ்ணு பிரபு. மாதாஜி 18 மெம்பர்ஸ் இருக்காங்க மாதாஜி. யாரா ஹரி வாசிக்கிறீங்க? ஹரி. எப்பவும் போல இல்லையா? ஹரி ஹரி போல். மாதாஜி வந்துட்டாங்களா? இந்திராணி மாதாஜி ஆனா வரல மாதாஜி. வேற ஹரே கிருஷ்ணா. தமேஸ்வரி மாதாஜி. ஓகே ஓகே. படிங்க மாதாஜி. ஸ்வர்ணலதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரசாந்த மனுஷ்யம் ஹேன்யானம் யோகினம் ஸ்கூகம் உத்தமம் உபைதி சாந்த ரஜஸ்ம பிரஹம பூதம் அகல்மஷம். என் மீது மனம் நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்ந்தவன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபெறுகிறான். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. சோ மனசை நிலைநிறுத்தின பிறகு அவங்க அடையக்கூடிய சுகமானது ரொம்ப திவ்யமானது, உத்தமமானது, உயர்ந்தது. அதை விட உயர்ந்ததுன்னு ஒண்ணு சொல்ல முடியாது. அப்படி அந்த உயர்ந்த பக்குவத்தை அவர்கள் அடைகின்றார்கள். இது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா, இந்த ரஜகுணத்தை எல்லாம் கடந்து விடுறாங்க அவங்க. ஏன்னா தன்னுடைய மனசுக்குள்ள அந்த பௌதீகமான விஷயத்துல நம்ம கட்டுப்படும் போதுதானே ரஜோகுணம். ரஜோகுணம்னா என்ன?
நான் ஒரு விஷயத்துல சந்தோஷப்பட மாட்டேன். அது அடுத்த டாஸ்க்ன்னு போயிட்டே இருப்பேன். அதுதான் வந்து ரஜோகுணம் இல்லையா? சோ அந்த ரஜோகுணத்தை கடந்தவர்கள் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகள்ல இருந்து விடுபடுகின்றான். சோ இந்த ரஜோகுணத்தை அவங்க வந்து கடந்து விடுறாங்க. ஏன்னா பௌதீக கலங்கங்கள் அவங்க கிட்ட இல்ல. மனசை ஒருநிலைப்படுத்திட்டாங்க அவங்க. சோ அதனால பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்து விடுபடுகின்றான். என்னது முந்தைய செயல்கள்? நம்ம பார்க்கிறோம் 84 லட்ச பிறப்புகள் பார்க்கிறோம். ஒரு பிறப்பிலும் நிறைய கலங்கங்கள் அறிந்தோ அறியாமலோ நம்ம சுமந்துட்டு இருக்கோம். ஆனா எப்போ நம்ம வந்து பகவானை பரமாத்மா மேல நம்ம நிலைநிறுத்துகின்றோமோ அப்ப அந்த முந்தைய செயல்களின் விளைவுகளிலிருந்தெல்லாம் நாம் விடுபடுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 28வது பதம் வாசிங்க குயிக்கா. மாதாஜி பிரபுஜி. हरे कृष्णा। हरे कृष्णा युज्ञन्येवं माता जी। तदात्मानं योगी विगत कल्मषः सुखेन ब्रह्म संस्पर्शம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. இப்படி சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சினால் சுயமாக அனைத்தையும் கட்டுப்படுத்த தெரிஞ்சவருக்கு மீண்டும் மீண்டும் அந்த யோக பயிற்சியை இடைவிடாம செய்யறதுனால எல்லா ஜட கலங்கங்கள்ல இருந்தும் அவங்க விடுபடுறாங்க மனசை நிலைநிறுத்தினால். இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அவன் அடைகின்றான். சோ இங்க நம்ம என்ன அன்பு தொண்டு பாக்குறோம்? அவருடைய ஸ்மரணம் அப்படின்றத பாக்குறோம். சோ இப்படி பக்குவமான சுகத்தின் உன்னதமான உயர்ந்த நிலையை அவன் அடைகின்றான். அதே நம்ம சைட் பை சைடு பாக்குறோம் பக்தர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு. அவங்க வந்து பிரம்ம சம்ஸ்பிருஷம், அதாவது பரமாத்மாவை உணர்ந்து வந்து பிரம்ம சம்ஸ்பிருஷம் அந்த நிலையில இருக்காங்க. எல்லா ஜடக்கலங்கள்ல இருந்து விடுபடுறாங்க. மிக உன்னதமான ஆனந்த நிலையில அவங்க இருக்காங்க. பகவானிடம் தன்னுடைய தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்வதனால ஒரு யோகி அருவவாதியிலிருந்து பக்தராக மாறலாம். ரொம்ப முக்கியமான ஒன்று. பகவானை 3 நிலைகளை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். பரபிரம்மம் எல்லா இடத்திலும் பகவான் வியாபித்திருக்கின்றார். பரமாத்மா பகவான் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அசையும் அசையாத அனைத்துக்குள்ளேயும் அவர் என்ன பண்ணிருக்கார்? பரமாத்மாவாக இருக்கார். சோ அதுதான் என்னுடைய நோக்கமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அருவவாதினா யாரு? பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்றவங்க அருவவாதிகள். அவங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கு? பிரம்ம ஜோதியில் 2 கலப்பது. அந்த பிரம்ம ஜோதி எங்கிருந்து வருகின்றது? பகவானுடைய தேஜஸ், பகவானின் உடலிலிருந்து வரக்கூடிய அந்த உயர்ந்த ஒளி கற்றை இருக்கு இல்லையா? அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து பக்தி பண்றாங்க. அதுதான் வந்து அருவவாதிகளோட நோக்கம். பக்தர்கள் வந்து என்ன பண்றாங்க? பகவானுக்கும் நமக்கும் ஒரு உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். 12 விதமான ரசங்கள்ல நம்ம பாக்குறோம். அதுல ஏதாவது ஒரு ரசங்கள்ல பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்க. சோ அருவவாதிகள் எல்லாம் பகவானை பரமாத்மா நிலையில புரிஞ்சு இதுதான் முழுமை, இவ்வளவுதான் பகவான்னா இவ்வளவுதான் நினைச்சுட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த அருவவாதிகள் பகவானுக்கு ரூபம் இல்ல நினைச்சு மனச ஒரு ஒளிக்கற்றையின் மூலமாக அல்லது ஒரு தீபத்தின் மூலமாக அவங்க என்ன பண்றாங்க? ஒருமுகப்படுத்துறாங்க. அதனால அவங்க அஷ்டாங்க யோகிகள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இப்படிப்பட்ட யோகிகள் என்ன பண்றாங்க? அந்த பிரம்ம ஜோதியில ஐக்கியமாகறாங்க. அதுல இருந்து அடுத்து அவங்க பக்தனாக மாறுவதற்கு அடுத்த பிறப்பு எடுக்கணும்ன்றத நம்ம பாக்குறோம். 29வது பதம் வேகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. सर्वभूतस्थमात्मानं सर्वभूतानि चात्मनि ईशते योगयुक्तात्मा सर्वत्र समदर्शनः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த உண்மையான யோகி என்னை எல்லா உயிர்களிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். பகவான எல்லா உயிர்களையும் பாக்குறோம். அதே சமயத்துல பகவானுக்குள்ளாரையும் அனைத்தையும் பார்க்கின்றாராம் அந்த யோகி. அதுதான் உண்மையான நிலை. உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரம்புருஷனாக என்னையே எங்கும் காண்கின்றான். சோ அதுதான் வந்து உண்மையான உணர்ந்தல். பகவான் எங்கெல்லாம் வியாபித்திருக்கின்றத சொல்றார். அவரின்றி அணுவும் அசையாது, அவர் இல்லாம எந்த ஒரு உருவகமும் இல்லைன்றத பாக்குறோம். சோ அந்த மாதிரி ஒரு நிலைய அவங்க உணர்ந்து கொள்கின்றார்கள். நம்ம இங்க ஒரு பிக்சர் பாக்குறோம் இல்லையா? பக்குவமான யோகியோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பரமாத்மா எல்லா உயிர்கள்லயும் இருக்கார், சமச்சித்தா. சோ அத வந்து பாத்தீங்கன்னா நாயை தின்னக்கூடிய சண்டாளன் உடம்புலயும் அவரு இருக்கார். அதே சமயத்துல மற்ற விலங்குகள் கிட்டயும் இருக்கார். சோ அவங்கள அந்த பாவத்துல நம்ம புரிந்து கொள்கின்றோம். அடுத்தது பரமாத்மாவாக 3 புருஷ அவதாரங்களை பாக்குறோம். மகாவிஷ்ணு,
அல்லது கர்ப்போதகசாய விஷ்ணு, காரணதகசாய விஷ்ணு. ஃபர்ஸ்ட் வந்து மகாவிஷ்ணு அல்லது காரணதகசாய விஷ்ணு. எந்த காரணத்தால பகவான் ஒரு காரணத்திற்காக வந்திருக்கார். அடுத்தது வந்து கர்ப்போதகசாய விஷ்ணு. ஒன்னொரு விஷயத்துக்குள்ள அவர் என்ன பண்றார், ஊடுருவுகின்றார். கடைசியாக ஷிரோதகசாய விஷ்ணு, அவர் அனைவருக்குள்ளாரையும் பரமாத்மாக ஊடுருவிருக்கார் அப்படின்னு பார்க்கணும். சோ இந்த விளக்கம் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவான் எல்லா உயிர்கள்லையும் ஊடுருவிருக்கார் பரமாத்மாவாக. ஆனா பரமபுருஷரான பகவானை எல்லா இடங்களையும் யார் காண்கின்றார்கள்? இந்த யோகிகள், பக்குவமான உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவங்க. சோ அவரை ஒரு அன்பான அன்னையை போல் எல்லா குழந்தைகளிடமும் சமமாக நடந்து கொள்கின்றார். யாரு? அதை உணர்ந்தவர். 30வது பதம். ஹரே கிருஷ்ணா. யோ மாம் வாசிங்க வாசிங்க வாசிங்க. यो मां வாசிங்க. पश्यति सर्वत्र सर्वं च मयि पश्यति तस्याहं न प्रणश्यामि स च मे न प्रणश्यति. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானை எல்லா இடத்திலும் நீக்கமர பார்த்துட்டு இருக்காங்களே, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை இழப்பதே இல்லை, கிருஷ்ண உணர்வை இழப்பதே இல்லை. ஏன்னா அவங்க எப்பவும் பகவான் ஸ்மரணத்துல இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம சிசுபாலன் போன்றவர்கள், கம்சன் போன்றவர்கள் எல்லாம் பகவானை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நெகட்டிவா நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கே பகவான் ஹெல்ப் பண்ணும்போது, இங்க வந்து எப்போதும் பகவான்ல பக்தி தூண்ல நினைச்சிருக்கவங்கள பகவான் இழப்பதே இல்லை அப்படின்றத பாக்குறோம். சோ அவங்க ஒரு சமநோக்குல இருக்காங்க. மனிதர்கள், விலங்குகள் அனைவருமே அவங்களுக்கு ஒரே மாதிரிதான் அவங்க இருக்காங்க. கிருஷ்ணரின்றி எதுவுமே இருக்க முடியாது. கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உருவின் அடிப்படை கொள்கை. கிருஷ்ணர் தான் அனைத்திற்கும் பகவான். அந்த ஒரு பூர்ணமான ஒரு புரிதல்ல இருக்காங்க. சோ பக்குவமான யோகியோட செயல்கள் எப்படி இருக்கும்? 31 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க வாசிங்க பிரபு. அடுத்தது நீங்க வாசிங்க. सर्वभूतस्थितं यो मां भजत योगत्वम् अस्थिद सर्वात वर्धमाने யோகி மாயி வருதே. பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தக யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலைக்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பகவானுடைய பரம தொண்டுல ஈடுபடுறவங்க என்ன அங்க தொண்டுன்னு பாக்குறோம், அவருடைய ஸ்மரணத்துல நிலைச்சிருக்காங்க. சோ நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளும் எப்போதும் என்னில் நிலைக்கின்றான். சோ பகவானுடைய தெரிந்த இதுதான். எப்படி பால் வந்து ஒரே மூலம், அதுல இருந்துதான் நமக்கு தயிர், வெண்ணெய், மோர், நெய் எல்லாமே கிடைக்குது. அது போல நானும் பரமாத்மாவாகும். சோ பகவான் புருஷ அவதாரம் எடுத்து முதல்ல காரணதகசாய விஷ்ணு அவரே என்ன பண்றார், கர்ப்போதகசாய விஷ்ணுவாக திரிந்து இந்த பிரபஞ்சங்கள் முழுவதையும் படைத்து அதுக்குள்ளார போறார். அவரே என்ன பண்றார், படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகள், சேத்தனம், ஜடம் ரெண்டுத்துக்குள்ளாரையும் புகுந்து ஷிரோதகசாய விஷ்ணுவாக நிலைத்து நிற்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அந்த உணர்வுல இருக்கிறதுனால நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலை நிற்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ பக்குவமான யோகிகளோட உணர்வுகள் எப்படி இருக்கு? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே, பரமாத்மாவின் மூலம் கிருஷ்ணரே அப்படின்ற பாவம். கிருஷ்ணர் எல்லாருடைய இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்கார். அனைவரது இதயத்துக்குள் வீற்றிருக்கும் பரமாத்மாவிற்குள் வேறுபாடு இல்லை. சோ எல்லாருக்குள்ளாரையும் ஒரே பரமாத்மாவா தான் வீற்றிருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இப்படி உணர்ந்த பின் அவன் பரமபுருஷ பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகின்றான். 32வது பதம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மௌபம் ஏன சர்வத்ர சமம் பஷ்யதி அர்ஜுனா சுகம் வாயதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. அர்ஜுனா, எவனொருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கிறானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. அவர் யோகி மட்டும் இல்லைங்க, பரம யோகி. யாரு? எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களையும் தன்னோட ஒப்பிட்டு கொள்கின்றான். இப்படித்தானே அந்த பூச்சிக்கோ அல்லது பறவைக்கோ வலித்திருக்கும். அதனால யாரையும் நம்ம கஷ்டப்படுத்த கூடாது, ஜீவகாருண்யம். சோ இப்படி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து ஜீவராசிகளோட சுக துக்கங்களை தன்னோட தான் நினைச்சுக்கிறார். அவர் வந்து பரம யோகியாக
கருதப்படுகின்றார். அந்த யோகியானவன் யார் அதுல ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க. சோ யோகி எல்லாருக்கும் உதவி செய்ய முயற்சி செய்கின்றார். மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தன்னுடையது போல பாவிக்கின்றார். அனைவருக்கும் மகிழ்ச்சியே விரும்புகின்றார், துக்கத்தை அல்ல. 33 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच योऽयं योगस्त्वया प्रोक्त साम्येन मधुसूदन एतस्याहं न पश्यामि चञ्चलत्वा स्थितं स्थिराम्. சோ அர்ஜுனன் சொல்றார், மதுசூதனரே, நீங்க எல்லாத்துக்கும் இந்த அஷ்டாங்க யோகத்தோட மூலம் என்ன அப்படின்னாக்கா மனதை ஒருமுகப்படுத்துறது. சோ மனம் நிலையற்றது, அமைதியற்றதுமாச்சே. நீங்க இப்ப சொன்னது யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததும் தாங்க முடியாததுமாக தோன்றுகின்றது. இது எப்படி சாத்தியம்? மனசை ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப சஞ்சலமானதாச்சு, இங்க அங்கன்னு போயிட்டே இருக்குமே. இது உண்மைதான் இல்லையா? நம்ம சாண்டிங் பண்ணும்போது நம்ம பாக்குறோம், அன்னைக்கு ஃபுல்லா என்னென்னலாம் நடந்தோ இல்ல நாளைக்கு என்ன நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதையெல்லாம் மனசு ஓடிட்டே இருக்கும். ஆனா அது தவறு. நாம ஜபம் பண்ணும்போது வாயால பகவானுடைய நாமத்தை சொல்லும்போது காதால கேட்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்றதுல நிலைத்து இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ இவர் அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட சொல்றார், மனம் நிலையற்றதாக இருக்கே, அமைதியற்றதாக இருக்கே, அப்ப இதை எப்படி பண்றது அப்படின்னாக்கா பகவானுடைய நாமத்தை வாயால கூறி காதால கேட்கிறோம். அப்ப மனசு அதுக்குள்ளேயே அந்த வட்டத்துக்குள்ளேயே அதை சுழற்சி செய்ய வைக்க வேண்டும். சோ இங்க அர்ஜுனன் நமக்காக பகவான் இடத்துல கேட்கிறார். அது ஒத்து வராததும் தாங்க முடியாததுமாக தோன்றுகின்றதே. மொத்தமா அஷ்டாங்க யோகன்றது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. சஞ்சலம் ஹீமன கிருஷ்ண பிரமாதீப பலவத்ருடம் தஸ்யாஹம் நிகிரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது ரொம்ப கடினமாக இருக்கு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். சோ அதுக்கு பார்க்கலாம் பகவான் என்ன சொல்றாங்கன்னுட்டு. ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரஹம் சலம் அப்டியாசேன து கௌந்தேய வைராகியேன ச குருஹ்யதே. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார், பலம் பொருந்திய புயங்களையுடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினம். ஆனால் அது மனசு அடக்கிறது கஷ்டம். ஆனா அதை எப்படி சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னாக்கா தகுந்த பயிற்சி, பற்றின்மை, இது 2 விஷயத்தால இது சாத்தியம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். மனதை சமாளிக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகாரப்பூர்வமான குருவோட வழிகாட்டுதலின் கீழில் நாம கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்ய வேண்டும். தன்னுடைய கடமைகளை பற்றுதலின்றி செய்ய வேண்டும். ஜட ரீதியான விஷயங்கள்ல நாம விலகி இருக்கணும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு செலுத்தணும். இதையெல்லாம் செய்தால் ஒழிய மனதை சமாளிப்பது மிகவும் கடினம். असंयतात्मना भोयोगो दुष्प्राप इति मे मतिः वश्यात्मना तु यतथा शक्यो வாப்துமுபாப்யத. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுதான் எனது அபிப்பிராயம். சோ யோகிக்கு மிகவும் இன்றியமையாதது என்ன அப்படின்னாக்கா கட்டுப்படுத்தப்பட்ட மனம். அது எப்படி சாத்தியம்? கிருஷ்ண உணர்வில். கடினமான விஷயமும் மனக்கட்டுப்பாட்டினால் மிகவும் எளிமை அடைகின்றது. எளிதான விஷயமும் கடினமாகின்றது எப்பொழுது? மனதால் நாம் கட்டுப்படுத்தப்படும் போது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். ஆயத்தி ஸ்ரத்தயோபேதா யோகாச்சலி. புரிஞ்சிச்சு. எஸ் பிரபு, எஸ் பிரபு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தை முடிச்சிடலாம். யோகாச்சலிதமானசஹ. மாதாஜி வரல இன்னும்? இன்னும் வரல மாதாஜி, இன்னும் வரல. ஓகே. அப்ராப்ய யோக சம்சித்தம் காம் கதம் கிருஷ்ண கச்சதி. அர்ஜுன் கேட்கிறார், கிருஷ்ணா தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் மேற்கொண்டு பிறகு உலக எண்ணங்களின் அதை நிறுத்தி விடுவன் யோகத்தின் பக்குவ நிலையை அடைவதில்லை. அதற்கு வெற்றி அடையாத ஆன்மீகின் கதி என்ன? சோ இப்ப நம்ம யோக பயிற்சி செய்து அதுல முன்னேற்ற ட்ரை பண்றோம். அதுல வெற்றி அடையாதப்ப அவங்களோட நிலை என்ன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். எல்லாருக்கும் தெரிந்த ஒருவரது உண்மையான அடையாளம் பகவானுடன் அவருக்குடைய சம்பந்தம், அவருடன் நமக்குள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய என்ன செயல்கள், இறை அன்பு நிலையை அடைதல், இதையெல்லாம் சேர்ந்து பாத்தீங்கன்னா
இந்த ஞான யோகத்துல நாம தெரிந்து கொள்கின்றோம். ஞானமும் தியான யோகமும் மிகவும் கடினம். தவறிடுதலுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, கீழே விழுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இந்த ஞான யோகத்திலும் தியான யோகத்திலும். ஆனா பக்தி அப்படி அல்ல, இது நேரடியானது, ரொம்ப எளிதானது, துரிதமானது, ஈஸியா பண்ணலாம், வேகமா பண்ணலாம், பாதுகாப்பானது. சோ வெற்றி அடையாதவங்களோட நிலை என்ன அப்படின்றத அவர் கேட்கிறார். நம்பிக்கையுள்ள ஸ்திரமற்ற நிலையற்ற மனம் கொண்டவர்கள் யார் வெற்றி அடைய மாட்டாங்க? நம்பிக்கை குறைவாக இருக்கக்கூடியவங்க, ஸ்திரமற்ற நிலையற்ற மனதில் இருக்கவங்க. கச்சன்னோ படியவ பிரஷ்டி சின்னாப்டிரமிவ நஷ்யதி அப்ரதுஷ்டோ மகாபாகோ விமூடோ பிரக்மணப்பதே. பலம் பொருந்திய புயங்களை உடைய கிருஷ்ணரே, ஆன்மீக பாதையிலிருந்து மடங்கிய அத்தகு மனிதன் ஆன்மீகத்திலும் வெற்றி அடையாமல் பௌதிகத்திலும் வெற்றி அடையாமல் சிதறிய மேகம் போன்று எங்கும் இடமின்றி அழிந்து விடுவதில்லையோ? அவர் கேட்கிறார். இப்படி வெற்றி அடையாதவங்க, நான் புலன்களை கட்டுப்படுத்தி வைராக்கியமா இருக்க போறேன்னு சொல்லி வந்தாச்சு, இப்ப அந்த யோக பயிற்சியிலையும் நான் முன்னேறி போல, அதே சமயத்துல பௌதிகமான விஷயத்திலும் நான் முன்னேறி இல்லை. அப்ப அவங்களோட கதி என்னவாக இருக்கும் அப்படின்றத அவர் கேட்கிறார். ஏதன்மே சம்சயம் கிருஷ்ண சேதும் அர்ஹஸ்ய சேஷதः ஸ்வதன்ய சம்சயஸ்யாஸ்ய சேதா நஹ்ய பத்யதே. கிருஷ்ணா, இதுதான் என்னோட சந்தேகம், இதை முழுமையாக தீர்க்குமாறு உங்களை நான் கேட்டுக்கிறேன். உங்களை தவிர்த்து இதை தீர்க்கிறதுக்கு வேற யாரையும் நான் பார்க்க முடியறது இல்லை அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, பகவான் அனைத்தின் மூலம், அவர் அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர், ரிஷிகேஷர். சந்தேகங்களை தீர்க்க கிருஷ்ணனுடைய உதவியை அதனால அவர் நாடுறார். ஏன் அப்படின்னாக்கா, பகவான் காலமாக இருக்கார், அவரே கடந்த காலம். அவர் சொன்னார் இல்லையா 4வது அத்தியாயத்துல, நாம 2 பேரும் பிறவிகளை கடந்து வந்திருக்கோம் நரநாராயணராக அப்படின்ட்டு. சோ கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் வருங்காலத்தினை முழுமையாக அறிந்தவர் அவர். அவருக்கு சமமானவர்னு யாரும் இருக்கவே முடியாது. பகவான் அந்த அளவுக்கு உயர்ந்தவர். கிருஷ்ணரால் எல்லா சந்தேகங்களையும் முழுமையாக தீர்க்க முடியும். ஸ்ரீ பகவானுவாச்ச பார்த்தனைவேஹ நாமுத்ர விநாசஸ்தஸ்ய வித்யதே நஹி கல்யாண கிருத் கஷ்சத் துர்கதம் தாத கச்சதி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, நற்செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி இவ்வுலகிலோ பரவுலகிலோ அழிவை அடைவதில்லை. அவர் சொல்றார், இந்த நல்ல செயல்கள் ஈடுபட்டு இருக்காங்கல்ல யோகி, அவங்க இந்த உலகத்துல மட்டுமல்ல, உயர்ந்த கிரகத்திலையும் அழிவை அடைவதே இல்லை. என் நண்பனே, நன்மையை செய்பவன் தீமையை அடைவதே இல்லை. யாரு நல்லது பண்றாங்களோ அவங்க எப்போதும் தீமை அடைவதே கிடையாது அப்படின்றத ரொம்ப ஆணித்தரமாக பகவான் சொல்றார். பிராபிய புண்ணிய கிருதாம் லோகான் ஸ்வதி சமா சச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோபிஜாயத்தே. வெற்றியடையாத இந்த யோகி புண்ணிய ஆத்மாக்களோட லோகங்கள்ல பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோர் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். சோ நிறைய வருடங்கள் அந்த உயர் கிரகங்கள்ல சென்று எல்லா புண்ணியங்களையும் அனுபவிச்சதுக்கு பிறகு அந்த யோகி யாரு, இப்ப இந்த 8 நிலைகள்ல பாக்குறோம். ஒரு சிலர் ஆச்சனாக்கு அப்புறம் விழுந்துட்டாங்க, ஒரு சிலர் பிரத்யாகாரத்துக்கு அப்புறம் விழுந்துட்டாங்க, அவங்களால அதை கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னாக்கா, அந்த வெற்றி அடையாத யோகியோட கதி என்னன்னு அர்ஜுனன் கேட்க, அதுக்கு பகவான் சொல்றார். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு நல்லவங்களோட குடும்பத்துல பிறக்குறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பெரும் செல்வந்தரோட குடும்பத்துல பிறக்குறாங்க. அதவா யோகினாமேவ குலே படிவதி தீமதாம் ஏதத்தி துர்லப படித்தரம் லோகே ஜன்ம யுதித்ருஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பது உறுதி. இப்ப இதுலயே நீண்ட காலமாக பயிற்சி பண்ணவங்க என்ன பண்றாங்க, உயர்ந்த ஆன்மீகங்களோட குலத்துல பிறக்குறாங்க. இத்தகைய பிறவி நிச்சயமாக இந்த உலகில் மிக அரிதான ஒன்று அப்படின்றத அவங்க சொல்றாங்க. சோ வெற்றி அடையாத யோகி 2 நிலையா பிரிக்கிறோம். குறுகிய காலம், நீண்ட காலம் பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம். குறுகிய கால பயிற்சி பண்ணி வீழ்ச்சி அடைந்தவங்க உயர் லோகங்களுக்கு போறாங்க, அல்லது அதுக்கப்புறமா அங்க போய் எல்லா சுகங்களையும் அனுபவித்து மீண்டும் இதே பௌதிக லோகத்துல பூமியில பிறக்குறாங்க. யாருக்கு, ஒரு பெரிய பணக்காரர்களுக்கு அல்லது செல்வந்தர்களுக்கு மகனாகவோ மகளாகவோ பிறக்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு நல்ல அந்தணர்களோட குடும்பத்துல பிறக்குறாங்க. நீண்ட கால பயிற்சி அப்புறம் வெற்றி அடையாதவர்கள் சிறந்து விளங்கக்கூடிய, அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஆன்மீகிகளோட குலத்தில் பிறப்பது உறுதி. தத்ரதம் புத்தி சம்யோகம் லபடிதே பௌர்வதேஹிகம் யததே ச ததோ பூய சம்சித்தௌ குருநந்தனா. குருமைந்தனே, அத்தகு பிறவியை அடைவன் தனது முந்தைய பிறவியின் திவ்ய உணர்வினை மீண்டும் பெற்று
நம்ம கஜேந்திர மோட்சமாக இருக்கட்டும், அல்லது வந்து இந்த பூர்வ ஜென்ம ஞாபகம் அவங்களுக்கு வந்து அந்த இதுல கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சோ பூரண வெற்றி அடைவதற்காக அந்நிலையிலிருந்து அவன் மீண்டும் முயற்சிக்கின்றான். பூர்வாப்டியாசேன தேனைவ ஹ்ரியதே ஹ்யவக்ஷோபி சஹ ஜிஞ்ஞாசுரபி யோகஸ்ய சப்த பிரக்மாதி வர்த்ததே. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தினால யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாக கவரப்படுகின்றான். அத்தகைய ஆர்வமுடைய ஆன்மீகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கின்றான். சோ அவங்க எப்படி இருக்காங்க? சாஸ்திரங்கள்ல இருந்து உயர்ந்து நிற்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 45 பிரத்யத்நாத்யதமானஸ்து யோகி சம்ஷத்த கில்பிஷஹ அநேக ஜன்ம சம்சித்த ததோ யாதி பராம் கதம். முன்னேற்றம் பெறுவதற்கான தீவிர முயற்சியில் ஈடுபடும் யோகி எல்லா கலங்கங்களிலிருந்தும் தூய்மை பெற்று இறுதியில் அநேக ஜென்மங்கள் பயின்ற பிறகு பரமகதியை அடைகின்றான். மீண்டும் மீண்டும் பக்தி தொண்டு செய்து அவங்க பரமகதியை அடைகின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். तपस्विभ्योऽधिको योगि ज्ञानिभ्योऽपि मदोऽधिक கர்மிப்யஷ்சாதிகோ யோகி தஸ்மாத் யோகி படிவர்ஜுன. தவம் புரிபவன் ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செயல்படுவனை காட்டிலும் யோகி சிறந்தவன் ஆவான். எனவே அர்ஜுனா எல்லா சூழ்நிலைகளிலும் யோகியாக இருக்க முயற்சி செய்வாய் அப்படின்றத சொல்றார். சோ அவங்க ஏன் அப்படின்னாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்யறவங்க, ஞானி மற்றும் பலனை எதிர்பார்த்து செய்யறவங்க, இந்த 3 பேர்ல வந்து யோகி என்பவன் வந்து சிறந்தவன். அதாவது அந்த தவம் புரிபவன் சிறந்தவன் அப்படின்றத அவங்க சொல்றார். அவன் ஞானத்தை வளர்ப்பவர்களை காட்டிலும் கர்ம யோகிகளை காட்டிலும் சிறந்தவன். சோ இது வந்து அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, நம்ம எல்லாருக்குமே இல்லையா? தஸ்மாத் யோகி பவார்ஜுன. ஒருபோதும் இவர்களை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. யாரு? யோகிகளை காட்டிலும். கடைசி பதம் யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகினா ஹரே கிருஷ்ண வாசிங்க பிரபு, வாசிங்க. ஹரே கிருஷ்ண. யோகினாமபி சர்வேஷாம் மத்கதீனாந்திர ஆத்மனோ மனா ஸ்ரத்தா வான் பஜதி யோ மாம்சமே யுக்தமோ மத. யுக்த தமோ மத. வாசிங்க. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. சோ கடைசியாக பகவான் ஒரு பஞ்சோட முடிக்கிறாங்க. என்னது? பக்தி யோகம் என்பது சிறந்தது. இதுக்கு முன்னாடி பதத்துல நம்ம என்ன பார்த்தோம்? அந்த யோகிகள், ஞானிகள், அதுக்கப்புறம் வந்து கர்மிகள், அந்த 3 பேர்ல யாரு சிறந்தவங்க? யோகிகள், தவங்களை மேற்கொண்டுள்ள அந்த யோகிகள். இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி எல்லா யோகிகளுக்கு மத்தியிலையும் யாரு வந்து நம்பிக்கையோட ஸ்ரத்தையா என் மேல பக்தி தொண்டு, அன்பு தொண்டு செய்யறாங்களோ, எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு செய்யறாங்களோ, அவன்தான் யோகத்துல என்னுடன் மிகவும் நெருங்கியவன். அவனை விட உயர்ந்தவன் யாரும் இல்லை அப்படின்றத அவங்க சொல்றாங்க. இதுதான் என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்றத சொல்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அத்தனை யோகிகளுக்கு மத்தியிலும் யார் உயர்ந்தவர்? பக்தர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ எல்லா யோகங்களும் பக்தி யோகத்தில் உள்ள பக்தி என்னும் நிலைக்கு வருவதற்கான முறைகள் தான். நம்ம கர்மயோகமாக இருக்கட்டும், ஞான யோகமாக இருக்கட்டும், தியான யோகமாக இருக்கட்டும், முடிவில் நாம எங்க வரணும்? பக்தி யோகத்துக்கு. இப்படி ஒரு யோகமாக கஷ்டப்பட்டு எல்லா நிலைகளையும் அடைந்து கடைசியாக பக்தி யோகத்துக்கு வருவதெல்லாம் பக்தர்கள் என்ன பண்றாங்க? எப்பொழுதும் பக்தி யோகத்துல நிலைத்து நிற்கின்றார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ இங்க 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் என்பது இதன் தலைப்பு. 47 பதங்களை கொண்டது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மனதை பத்தி நாம பாக்குறோம். ஏன்னா மனதுதான் ரொம்ப பிரதானம் இங்க அஷ்டாங்க யோகம், தியான யோகத்துல. மனதை ஒருமுகப்படுத்தணும். மனதை அப்படி எளிதாக செய்துவிட முடியாது. ஏன்னா மனசு வந்து சஞ்சலமானது, அதே மாதிரி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவது மிகவும் கடினம். ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றார்? ஆமா, உண்மைதான் அர்ஜுனா. அதே மனதை நாம வந்து பற்றின்று கடமைகளை செய்யும் பொழுது அது கட்டுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்றத சொல்றார். சோ அது நமக்கு கட்டுப்படும் போது அது நம்முடைய நண்பன். அதற்கு நாம் கட்டுப்பட்டு விட்டால் அதுதான் நம்மளுடைய
விரோதி, அது இழுக்கிற இழுக்கெல்லாம் நம்ம போற மாதிரி ஆயிடும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 8 விதமான யோக யோக நிலைகள் பாக்குறோம். யம, எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் விட்டு விடுவது. எக்ஸாம்பிள் 4 ஒழுக்க விதிமுறைகளை பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. மது அருந்தக்கூடாது, மாது கூடாது, சூது கூடாது, புலால் உண்பதை தவிர்க்கணும், இதெல்லாம் விட்டுறணும். அதுதான் யம. நியம அப்படின்னாக்கா எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அகத்தூய்மை புறத்தூய்மை எல்லாம் நம்ம பாக்குறோம். மனசுக்குள்ளார அந்த காம, குரோப, லோப, அந்த மாதிரி 6 விதமான கலங்கங்கள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம விடுத்துடணும் அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது ஆச்சனம். அது எப்படி ஒரு தூய்மையான இடத்துல, புனித இடங்கள்ல இருக்கணும், நதிக்கு பக்கத்துல சப்தம் இல்லாம தனிமையாக இருக்கணும். இதெல்லாம் அப்பதான் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்த முடியுன்றதுக்காக. சோ அடுத்தது பாத்தீங்கன்னா பிராணயாமம். அப்படி அமர்ந்தாச்சு, அமரும்போது அந்த இடத்து ரொம்ப உயர்வாகவும் இருக்காது கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. தர்ப்பப்புள்ள பரப்பி அதன் மேல மான் தோல், அதுக்கு மேல மெல்லிய தோல் போர்த்தி அதுக்கு மேலதான் நம்ம அமர்த்தணும். அப்படி அமரும்போது அனைத்தும் நேர்கோட்டுல இருக்கணும். தலை, கழுத்து, தண்டுவடம், முதுகு தண்டுவடம் எல்லாம் நேர்கோட்டுல இருக்கணும். அடுத்தது ஆசனம் முடிஞ்சிருச்சு. பிராணயாமம், மூச்சு பயிற்சி. மூச்சை உள்ளிழுத்து வெளியிடும் போது மனசை அதுல லயிக்கணும். சோ அந்த உள்ளிழுத்து வெளியிடுறதுலயே நம்ம கவனம் இருக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா புலன்களை கட்டுப்படுத்துறது, அவன் மனதை ஒருமுகப்படுத்துறது, ஜட ரீதியான விஷயங்கள்ல அந்த வெளியில நிக்கிறது, தாரணை, பிரத்யாகாரம், தாரணை, சமாதி, பகவானோட ஒன்றிணைறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதையெல்லாம் செய்யும் போது மனசு ரொம்ப முக்கியம். அதை கட்டுப்படுத்துறது. அது சாத்தியம் இல்லைன்னு அவர் கேட்க பகவான் சொல்றார், பக்தி தொண்டின் மூலமாக அது சாத்தியம், பற்றின்மை மூலமாக அது சாத்தியம்ன்றார். சோ இப்படி எல்லாம் ட்ரை பண்ணும்போது 8 நிலைகள்ல பூரணமடையாதவங்களோட கதி என்ன அப்படின் போது, எந்த நிலைகள்ல அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்களோ அந்த நிலைக்கு ஏற்றார் போல அவங்களுடைய நிலை இருக்கும், அவங்களுடைய பிறப்பு இருக்கும். ஒண்ணு அவங்க உயர் லோகங்களுக்கு போய் எவ்வளவு பலன் அனுபவிக்கணுமோ அந்த பலனை அனுபவித்து மீண்டும் அவங்க என்ன பண்றாங்க, இந்த பௌதிக லோகத்திலே வராங்க. ஒரு செல்வந்தர் குடும்பத்திலேயோ இல்ல நல்லவங்களுடைய குடும்பத்துல பிறக்கிறாங்க. அதே உயர்ந்த நிலையில வீழ்ச்சி அடைந்தவர்கள் உயர்ந்த ஆன்மீக குருவோட குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இதையெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றார், இப்படி உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய யோகிகளை காட்டிலும் என்னுடைய பக்தன் மிகவும் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்படியாக நாம 6வது அத்தியாயத்தை முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஏதாவது கேள்விகள், கருத்துக்கள்? ஹரே கிருஷ்ணா. பரவாயில்ல, 20 பேரும் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். நேத்துக்கு நம்ம மாதாஜி சேவை பத்தி சொன்னாங்க இல்லையா? நீங்க இது நம்மளுடைய பினான்சியல் இதுக்கு ஏத்த மாதிரிதான், எதுவும் ஃபோர்ஸ் கிடையாது. நம்ம கிட்ட என்னென்ன சேவைலாம், ஏன்னா நீங்க இப்ப level 2 முடிச்சிருவீங்க, இன்னும் கொஞ்சம் நாள்ல அடுத்து level 3 போயிடுவீங்க. அப்போ நம்ம டெம்பிள்ல என்னென்ன இதெல்லாம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். 4 பேருக்கு நீங்க எடுத்து சொல்லணும், பிரச்சாரம் பண்ணணும். அதுக்காக தான். அதுல எந்த விதமான ஃபோர்ஸ் கிடையாது. அதே சமயத்துல நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி உங்களால எப்ப முடியுதோ, என்ன அளவுக்கு உங்களால முடியுமோ அதை நீங்க அனுப்பலாம். அவ்வளவுதான். அது ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்றதுக்கு தான். அதுக்காக யாரும் ரொம்ப கடினப்பட்டு இது யூஸ்வலா பாத்தீங்கன்னா level 1ல அந்த பக்குவம் அடையாத நிலையில level 1ல வரவங்க எப்ப நம்ம இந்த சேவை சொல்றோமோ அதுக்கு மறுநாள் பாத்தீங்கன்னா அட்டெண்டன்ஸ் ரொம்ப கம்மியாயிடும். நம்மளே கூட ஃபர்ஸ்ட் இதுல பார்த்தோம்னா அப்படிதான், நான் அப்படிதான் நினைச்சிருக்கேன், என்னடா இது பக்தி சொல்றாங்க அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி சொல்றாங்களேன்னு. ஆனா பக்தியில வர வரதான் நமக்கு தெரியும். நமக்கு 3 விஷயங்கள் நேத்து மாதாஜி சொன்னாங்க, தானம், தவம், அதுக்கப்புறம் யஜ்ஞம் நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ அதுக்கு நம்ம பாவம் இருந்தா போதும், மத்தத பகவான் நமக்கு அமைத்து கொடுத்துருவார் கண்டிப்பாக. அதை நம்ம பிராக்டிஸ் பண்ண நமக்கு வந்துரும் அது. சரிங்களா? சோ இன்னைக்கு 20 பேர் இருக்கீங்க, ரொம்ப நன்றி. நாளையில இருந்து நமக்கு மாடியூல் 2 ஸ்டார்ட் ஆகுது. ரெட்மி 9 யாரு அட்டெண்டன்ஸ் போட்டீங்களா? பிரபு எல்லாரையும் ரொம்ப பாராட்டணும். ஹரே கிருஷ்ண, ஹரிபோல். எல்லாரும் தமிழ்னு மாத்திட்டீங்க எக்ஸப்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லேட் ஆயிடுச்சு மாதாஜி. என்னங்க மாதாஜி? லேட் ஆயிடுச்சு, ஜாயின் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்தோம். ஓ சூப்பர் மாதாஜி, நோ ப்ராப்ளம் மாதாஜி. இல்ல இவங்க உமாபதி மாதாஜி, பத்ரி பிரபு, ரெட்மி 9 யாருன்னு அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டீங்களா பிரபு? விஷ்ணு பிரபு எடுத்துட்டேன் மாதாஜி. சுமதி மாதாஜி தான் போட்டுருக்காங்க மாதாஜி. சுமதி மாதாஜியா? ஓகே ஓகே ஓகே, சரி, நீங்க பாத்துக்கோங்க. ருத்ரன் பிரபு இருக்காங்களா? ருத்ரன் பிரபு மாதாஜி அந்த லிங்க்ல நான் போட்ட திருப்பி பேரு நம்பர் அந்த பண்ணலாமா? புரியல. அந்த லிங்க்லயே என்னோட அட்டெண்டன்ஸ் போட்டேன், திருப்பி நான் எழுதலுமான்னு கேட்கறேன்.
வேண்டாம், நீங்க அட்டெண்டன்ஸ் போட வேண்டாம். இங்க இங்க எல்லாரும் இப்ப ரீநேம் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்களேன். ஏன் அப்படின்னாக்கா காலையில நம்ம மங்களார்த்தி அட்டன் பண்றோம் இல்லையா, 4:30 மணிக்கு ஆன்லைன்ல டெம்பிள் ஆகுது. பிரபு வந்து போடுறாங்க, அந்த லிங்க் போடுறாங்க உங்களுக்கு, அங்க ஆல்ரெடி டேக் பண்ணி வச்சிருக்காங்க. சோ அதுல நீங்க வந்து மங்களார்த்தி அட்டன் பண்ணும்போது 13 லாங்குவேஜ் கிட்ட எல்லாரும் ஜாயின் பண்றாங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு ஐடென்டிபிகேஷனுக்காக நம்ம ஜாயின் பண்ணும்போது இப்பவே பிராக்டிஸ் பண்றோம். அப்படி இப்ப தமிழ் பத்ரி அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா ஓகே உங்க தமிழ் லாங்குவேஜ் அப்படின்னு. இப்ப பிராக்டிஸ் பண்ணாதான் காலையில அட்டன் பண்ணும்போது நம்ம அதை பண்ண முடியும். அதுக்காக தான், வேற ஒண்ணும் இல்லைங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. சரி, நாளையில இருந்து மாடியூல் 7 நல்லபடியா நீங்க பண்ணுங்க. எல்லாரும் வந்து L2 ஓட கிளாஸஸ் குவிஸையும் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. L2 ஓட குவிசஸ் எல்லாம் எத்தனை பேர் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல. இப்ப வரைக்கும் நம்ம 6 அத்தியாயம் முடிச்சிட்டோம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் L2 ஓட குவிசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வேற வந்து என்ன சொல்ல நினைச்சேன், யா இன்னைக்கு விஷ்ணு பிரபு நீங்க அமிச்சீங்க இல்லையா, இவங்க பத்மா மாதாஜி அமிச்சதுன்னு சொல்லிட்டு. சோ இதுல ஒரு ஆமா சில மாதாஜி. மூத்த பக்தர்கள் வேற லெவல்ல இருக்கவங்களும் இருக்காங்க ஸ்டூடெண்டா. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா பிரபு வந்து L3க்கும் வந்துருவாங்க அவங்க, மத்த இதுக்கும் வந்துருவாங்க கிருஷ்ணா பிரபு. அதனால அவங்க எல்லாம் ஏற்கனவே ஷேர் பண்ணிருக்காங்க. சாட்டர்டே சனிக்கிழமை நம்மளுடைய காங்கிரிகேஷன் ப்ரோக்ராம் நடக்குது இல்லையா, அந்த ப்ரோக்ராமுக்கு யாராவது இன்ட்ரெஸ்டட் இருந்தீங்க அப்படின்னா பாட்டு பாடுறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரபுபாதருடைய புத்தகத்துல இருந்து தன்னுடைய புரிதல் அவங்க எக்ஸ்பிளைன் பண்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கடைசியாக அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் சேவை இருக்கு. முடிஞ்சா இந்த சனிக்கிழமை 10 மணிக்கு அட்டன் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்த வாரம் நீங்க எதனா கான்ட்ரிபியூட் பண்றதா இருந்தா பண்ணலாம். சரிங்களா? அது ஒண்ணு. இப்ப நீங்க L2ல தான் இருக்கீங்க. காலையில மங்களார்த்தியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு லாங்குவேஜ்ல இருந்தும் ஒவ்வொருத்தவங்க வந்து சிக்ஷாஷ்டகம் பாடுறாங்க. நம்ம வந்து கொஞ்ச நாள் அது பிராக்டிஸ் பண்ணலாம். சிக்ஷாஷ்டகம் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்தது அந்த 8 மந்திரங்கள் மட்டும்தான். அது வந்து ஒரு பக்தன் பகவானுடைய அந்த பாவத்துல வந்து அவரை வந்து எப்படின்றத பத்தி அவர் வந்து பாடுவார். அந்த பாவத்துல அவர் வந்து பாடியிருக்காரு அது. அதனால சிக்ஷாஷ்டகம் வந்து நம்ம பண்ணுவோம். அது ஆன்லைன்ல பண்ணுவாங்க. நீங்க ஒரு தடவை மங்களார்த்தி அட்டன் பண்ணீங்கன்னா ஒரு ஐடியா தெரியும் உங்களுக்கு. சோ அங்க பிசிக்கலா எல்லாரும் மத்த பாடெல்லாம் பாடுவாங்க. சிக்ஷாஷ்டகம் மட்டும் யாராவது ஒருத்தர் ஆன்லைன்ல ஒரு ரொட்டேஷன்ல வந்து அது ஒவ்வொருத்தவங்களுக்கு கிடைக்கும். அது ஒண்ணு. பிளஸ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இது 10 அபராதங்கள், நாம அபராதங்கள் அப்படின்றது ஒண்ணு இருக்கு. சோ அது வந்து அதுலயும் நம்ம இது பண்ணலாம். ஓகே, இந்த ஞாயிற்றுக்கிழமை யாராவது வில்லிங்கா நம்ம வேணா இந்த இது பிராக்டிஸ் பண்றது இல்ல? மாதாஜி இன்னைக்கு L3 கிளாஸ் எடுத்துக்கணும் மாதாஜி, இல்லையா 9 மணிக்கு? இன்னைக்கு L3 ஸ்லோகமும் கீர்த்தனும் பிராக்டிஸ் பண்ண சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நீங்க இங்க வந்திருக்கீங்க பிரபு. எனக்கு அங்க L3ல போடணும் பாத்தீங்க மாட்டேன், தெரியல எனக்கு ஒண்ணு எப்படின்னு தெரியல. ஓகே நாளைக்கு நம்மளோட L3 இருக்கு, நெக்டர் ஆஃப் டிவோஷன் இருக்கு. நாளைக்கும் எத்தனை மணிக்கு மாதாஜி? ஆஸ் யூஷுவல் பிரபு 9 மணிக்கு தான். 9 PM இருக்கு. 9 PMல தர்ணீஸ்வரி மாதாஜியோட லிங்க்ல நம்ம அது பண்ணுவோம் பாருங்க. நீங்க 9 PM போட்டீங்கன்னா L1 L2 வந்துரும். தர்ணீஸ்வரி மாதாஜி போட்டீங்கன்னா L3 போயிடும். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. 5:30 to 6:30 ஒரு கிளாஸ் இருக்குல்லங்க மாதாஜி, level 3 தானங்க அது? இல்ல 5:30 to 6 தமிழ் ஷார்ட் பாகவதம், அதாவது 15 நிமிஷம் மட்டும் பகவத்கீதையோட ஒரு ஸ்லோகமா, ஸ்ரீமத் பாகவதத்தோட ஒரு ஸ்லோகம் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறோம். அது வந்து இது கிடையாது. இன்னைக்கு ஜாயின் பண்ண காலையில, அதான் மாதாஜி கேட்டேன். பண்ணுங்க. அது வந்து ஒரு 15 நிமிஷத்துல ஒரு ஸ்லோகத்தை எடுத்து நம்ம அதோட சாரம் என்னன்னு பார்ப்போம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய மூத்த பக்தர்கள் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அதுல நிறைய நாலேஜ் நம்ம கெயின் பண்ணிக்கலாம். நிறைய கதைகள் கூட அதுல அந்த 15 நிமிஷத்துல கவர் பண்றது கஷ்டம். இருந்தாலும் நீங்க அதை முடிஞ்சதுன்னா பாருங்க காலையில. அதுக்கும் அட்டெண்டன்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாத்துக்கும் அட்டெண்டன்ஸ் இருக்கு. சோ நீங்க வந்து பக்தி பண்ணணும்னு நினைச்சா போதும், மத்த விஷயங்களை அவர் பண்ணி கொடுப்பாரு. நீங்க வந்து அது இப்ப என்ன L2ல தானே இருக்கீங்க, நீங்க அடுத்தடுத்த நிலை வரும்போது நீங்களே அதை உணர்ந்து சொல்லுவீங்க. சரிங்களா? அவங்க போடுறாங்களோ இல்லையோ, நான் உங்களுக்கு அட்டெண்டன்ஸ் நீங்க இருக்கிறதா தான் நான் இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு பேர் மாத்த தெரியல, ஆனா நீங்க தினமும் வரீங்க, அதை நான் பாக்குறேன் மங்களார்த்தி. ஆமா, நீங்க வரீங்க, குமுதா மாதாஜி வருவாங்க. இதுல வந்து ஸ்வர்ணலதா மாதாஜி பாத்திருக்கேன். இவங்க கிருஷ்ணா பிரபு வந்துருவாங்க.
ஒரு சிலரும் நான் பார்த்திருக்கேன். மத்த இது பார்க்க முடியல. மத்தவங்கள நான் யாரையாவது விட்டு போயிருந்தா மன்னிக்கணும். விஷ்ணு பிரபு பார்த்திருக்கேன் ஒரு நாளு. ஸோ அது அந்த மாதிரி பாருங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா 4:15 வந்து 4:30 மணிக்கு நீங்க வந்து இது பண்ணலாம். இன்னைக்கு நீங்க மீட்டிங் அட்டென்ட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு வாரமும் ஒரு நாள் வாரத்துல Thursday நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட்டோட நமக்கு மீட்டிங் இருக்கு. அவங்க 13 லாங்குவேஜ் பாக்குறாங்க இல்லையா? அப்ப மலையாளத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்க? 16 மாலைகள் காலையிலே முடிக்கிறது வந்து ரொம்ப உத்தமம். அப்ப அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்கன்னா, அவங்க அந்த லீட்ல அவங்க அந்த லாங்குவேஜ்ல பேசிட்டது 2:30க்கு எந்திரிச்சுவாங்களாம். 3 சாண்டிங் பண்ண உட்காருவாங்களாம். 3 to 4:30 12 மாலைகள் வந்து அவங்க 3 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் 12 மாலைகள், 4:30ல இருந்து 5 மணி வரைக்கும் அவங்க வந்து மங்களார்த்தி அட்டன் பண்றாங்க. மீண்டும் 5 to 5:30 4 மாலை 16 மாலைகள் முடிஞ்சிருமா அவங்களுக்கு. என்ன ஒரு அழகான ஒரு இது. ஆனா நமக்கு அந்த அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்த இது பிராக்டிஸ் பண்ணணும். நம்மளுடைய ஒவ்வொருத்தரும் ஒரு நிலையில இருக்கோம். வேலைக்கு போறவங்க இருக்காங்க. இப்படியே கிளாஸே நான் 12 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். சோ ஆனா இதை பிராக்டிஸ் பண்ண முயற்சி பண்ணுவோம். நம்ம முயற்சி பண்ணுவோம். மத்தது பகவானுடைய கருணை இல்லையா? சோ நம்ம பார்க்கலாம். சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு பிதாஜி பிரபுஜிதான் மாதாஜி எடுத்தாங்க அஷ்டகம் சொன்னாங்க மலையாளத்துல. இன்னைக்கு ஒருத்தர் பிரபு ஒருத்தர் வாசிச்சாருங்க. என்ன மாதாஜி? இன்னைக்கு ஒரு பிரபு தான் வாசிச்சாரு. ஒரு ஸ்லோகாஸ் வாசிச்சாரு இன்னைக்கு. மோகன்தாஸ் பிரபு வாசிச்சிருப்பாங்களா? மலையாளத்துல வாசிச்சாங்க. ஒரு பிரபு வந்து அஷ்டகம் வாசிச்சாரு. ஆமா ஆமா. இங்கிலீஷ் இன்னைக்கு இங்கிலீஷ் நினைக்கிறேன். இங்கிலீஷுங்களா இன்னைக்கு? ஆனா வாசிச்சாரு அன்னைக்கு. ஆமா 6 அஷ்டகம் வாசிச்சிருப்பாங்க காலையில மங்களார்த்திகா டைம். சரிங்களா? சரி, ஓகே. ரொம்ப நன்றி. எல்லாரும் 17 பேர் இருக்கீங்க இப்ப வரைக்கும். ஓகே, பிராக்டிஸ் பண்ணுங்க. நாளையில இருந்து சங்கீதா மாதாஜி வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அவங்க இருப்பாங்க பிரபு. அவங்க எடுப்பாங்க. நான் 6 மணி காலையில நாங்க டீச்சர்ஸ் சேஞ்ச் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு வேற வேற டீச்சர்ஸ் எடுத்தாதான் எப்படி எடுக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். சோ நான் காலையில போயிடுவேன். இல்ல எல்லாரும் எடுக்கணும்ல மாதாஜி. நீங்க அப்படி ஒரு இதோட இது இருக்கக்கூடாது. பக்தர்கள் பக்தியில முன்னேறணும்னா பற்று இருக்கக்கூடாது. அதனால அவங்க எடுப்பாங்க. நீங்க அவங்களுக்கு அதுவும் ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். பகவானை பத்தி யாரு சொன்னாலும் ஆனந்தமா இருக்கும் இல்லையா? நீங்க அவங்களோட கிளாஸ் நாளையில இருந்து ஆகும். ஒரு செகண்ட் மாடியூல் நீங்க என்ட்ரா போறீங்க. பாத்துக்கோங்க. மாதாஜி சூப்பரா எடுப்பாங்க. பாருங்க, நீங்க உயர்ந்த பக்தர் அவங்களும். சரிங்களா? மாதாஜி. பட் ஆனா நான் ஒரு டீச்சரா இருக்கிறேன். நீங்க எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு எனக்கு அப்புறம் இன்னொரு பிரபு சாரும் நல்லா பண்றாங்க. அந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நல்ல கத்துற மாதிரி நல்லா அழகா எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி எங்களுக்கு நாளைக்கும் அப்படி கிடைக்குமா? அந்த மாதிரி கிடைச்சா கண்டிப்பா. கடைசி மாடல்ல நம்ம ஒன்னாதான் வருவோம். சொல்லுங்க பிரபு. அதாவது இந்த மான்தோல்லையும் புலித்தோல்லையும் இருந்து தியானம் பண்றாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி? புலித்தோல் அல்ல, அது மான்தோலுக்கு மேல. ஏன் அப்படின்னா அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவும் வராம இருக்கிறதுக்காக அத சொல்லியிருக்காங்க. மான்தோல் அதுக்கு மேல வந்து மென்மையான துணி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் இப்ப சாத்தியமான கலியுகத்துல அது சாத்தியமும் இல்ல. நம்மளை கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க இல்லையா? நம்ம இருக்கிறது வந்து கலியுகம். சோ இதெல்லாம் இப்ப சாத்தியம் இல்ல. உடனே நம்ம திருப்பி கேட்கலாம், இந்த மான்தோல்ன்றது எப்படி? அவங்க வந்து தியானம் தானே பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அப்ப யக்ஞங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யக்ஞங்கள்ல வந்து அந்த மிருகங்களை இது பண்ணும்போது அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க கண் முன்னாடியே பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மந்திரத்தின் மூலமாகவே அந்த யக்ஞத்தை வந்து தீ மூட்ட முடியும். செப்பரேட்டா வத்துப்பட்டி வச்சு நம்ம பண்ற மாதிரி எல்லாம் இல்ல. அந்த அளவுக்கு உயர்ந்த தூய்மையான நிலையில இருந்தாங்க. அப்போ எந்த உயிர் வாழி இப்ப 6 அறிவுள்ள 5 அறிவுள்ள ஜீவன் வந்து அந்த யக்ஞத்துல போடப்படுது அப்படின்னா அவங்க கண் முன்னாடியே அது அடுத்த நிலைக்கு வந்து உயர்ந்து அடுத்த தேகத்தை எடுத்துக்கொண்டு போகுமாம். அப்போ அப்படி உயர்ந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதுல நம்ம வந்து அந்த மான்தோலை உபயோகப்படுத்துறது எதுக்குன்னா அது பவித்திரம், தூய்மையோட அடையாளமாக கருதப்படுகின்றது. மற்றபடி நமக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறதுக்காக அப்படின்றது இங்க நியமம் பார்க்கிறோம். எஸ் பிரபு. சூப்பர் மாதாஜி. தேங்க்யூ.
தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஓகே, நன்றி. நாளைக்கும் எல்லாரும் உங்களோட ஃபுல் அட்டெண்டன்ஸ் கொடுங்க. எல்லாரையும் மங்களார்த்தியில பார்க்கலாம். ஸோ மங்களார்த்திக்கு வாங்க கண்டிப்பா எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. திருப்பி நீங்க என்னைக்கு ஹரே மாதாஜி கிருஷ்ணா மாதாஜி. அதோ அடுத்த 6 மாடியூல் முடிஞ்ச உடனே திருப்பி வந்துடலாம் பிரபு. நன்றி மாதாஜி, நன்றி மாதாஜி. நன்றி பிரபு. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर प्रेमानंदे हरि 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 बोल. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி வந்தாலுமே கூட நான் தான் வந்து 9 PM ஓட இன்சார்ஜ். அதனால எதுனாலும் நீங்க என்ன கேட்கலாம் பிரபு. எந்த ஒரு ஹெசிடேஷனும் வேண்டாம். அட்டெண்டன்ஸ் அது எல்லாமே வந்து கண்டினியூ ஆகும். சரிங்களா? ஓகேங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பூஜா ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா. மாதாஜி, இந்திராணி மாதாஜி, கிருஷ்ணா பிரபு, இன்னும் வேற யாருக்காச்சும் ரொம்ப கான்பிடென்டா இருந்ததுன்னா ஸ்லோகங்கள் வாசிக்கிறதுக்கு நாளைக்கு மாதாஜிக்கு வாசிச்சு கொடுத்துருங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வைண்ட் அப் பண்றேன். சொல்லுங்க. எத்தனை மணிக்கு கிளாஸ் இருப்பீங்க மாதாஜி? காலையில 5:15க்குன்னு சொன்னாங்க மாதாஜி. 5:15 to 5:30 வந்து சாண்டிங். 5:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும்னு சொன்னாங்க. நாளைக்கு வந்து இருக்குங்களா? டெம்பிள் மாதாஜி டெம்பிள் இல்ல இல்ல லிங்க்ங்களா? அது வேற லிங்க் மாதாஜி. 6 மணி லிங்க். அது டெம்பிள் லிங்க் கிடையாது. 6 மணி வேற லிங்க். நாளைக்கு இல்ல, நாளானையில இருந்து தான் 7. அவங்க இன்னும் முடிக்கல 6வது சாப்டர். நாளைக்கு முடிச்சிருவாங்க மாதாஜி. மறுநாள்ல இருந்து 7வது சாப்டர் ஸ்டார்ட் ஆகும். சரி, பார்க்கலாம் மாதாஜி. நன்றி. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. வைண்ட்